கொரோனா நோய் தொற்றும் உலக நாடுகளில் அதனால் ஏற்படும் உயிரிழப்புகளும் மக்களிடையே அச்சத்தையும் பீதியையும் ஏற்படுத்தியுள்ளது. இதனால் வீட்டில் அக்கம் பக்கத்தில் யாருக்கேனும் சாதாரணமான காய்ச்சல், இருமல் போன்றவை ஏற்பட்டாலும் கொரோனா தொற்றாக இருக்குமோ என்ற அச்சத்தில் ஒதுக்கி வைக்கும் நிலையும் வெளியேற்றுவதும் சில இடங்களில் நடந்து வருகிறது. மனிதர்களுக்கு பல்வேறு வகையான வைரஸ் தொற்றின் காரணமாக சளி, இருமல், காய்ச்சல் போன்றவை ஏற்படுகிறது. இருப்பினும் கொரோனாவில் உள்ள நோவல் கொரோனா என்ற வைரஸால் ஏற்படும் நோய் தொற்று மட்டுமே அபாயம் எனவும், தற்போதைய சூழலில் வெளிநாடுகளில் இருந்து திரும்பியவர்கள் தவிர மற்ற யாருக்கேனும் இருமல், காய்ச்சல் இருந்தாலும் உடனடியாக அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்கிறார் அரசு மருத்துவர் வடிவேலன். இப்போ இந்த சாதாரண சளி, இருமல் இந்த மாதிரி பெரும்பாலும் வைரஸ்களினால ஏற்படுது. கிட்டத்தட்ட 200 வகையான வைரஸ்களினால நமக்கு இந்த சளி, இருமல் எல்லாம் வருது. ரைனோ வைரஸ், அடினோ வைரஸ், பேராமிக்ஸோ வைரஸ், இந்த மாதிரி நிறைய சாதாரண வைரஸ்களால் பெரும்பாலான சளிகள் ஏற்படுறதுக்கு காரணம் அந்த வைரஸ்கள் தான். சளி, இருமல் வந்தாவே நமக்கு கொரோனா வந்துருச்சோ அப்படின்னு பொதுமக்கள் எந்த விதமான அச்சமோ பீதியோ வேண்டாம்னு நான் இதன் மூலமாக கேட்டுக்கிறேன். கொரோனா தொற்று ஏற்படுவதை தவிர்க்க கைகளை சுத்தமாக வைத்திருக்க சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ள நிலையில் ஹேண்ட் சானிடைசருக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டு விலை அதிகரித்துள்ளது. ஆனால் ஹேண்ட் சானிடைசர் கட்டாயம் பயன்படுத்த தேவையில்லை என விளக்குகிறார் மருத்துவர் வடிவேலன். தொடர்ச்சியாக வீட்டில் இருக்கும் சோப்பை கொண்டே எவ்வாறு கழுவ வேண்டும் எனவும் செயல்முறை விளக்கம் அளித்தார். சாதாரண சோப்பு, வீட்டில் இருக்கக்கூடிய சோப்பை வச்சு நம்ம ஒரு 20-30 செகண்ட் கழுவுனாவே போதும். ஹேண்ட் சானிடைசர் தான் நம்ம யூஸ் பண்ணுங்கிறது கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ மக்களுக்கு நிறைய அவேர்னஸ் வந்துட்டதுனால எல்லா அலுவலகங்கள் எல்லா இதுலேயும் ஹேண்ட் சானிடைசர் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் ஷார்ட்டேஜ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. ஒன்றும் கிடைக்கலன்னா மக்கள் யாரும் ஒன்றும் பயப்படவும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். முகக்கவசம் வாங்குவதற்காக ஒவ்வொரு மருந்தகங்கள் படிகளையும் சாமானிய மக்கள் ஏறி இறங்கும் நிலையில் அனைவரும் முகக்கவசம் அணிய வேண்டிய கட்டாயம் இல்லை என்கின்றனர் மருத்துவர்கள். இப்ப யார் மாஸ்க் போடணும்னா இந்த நோயாளிகளை ஹேண்டில் பண்ணக்கூடிய மருத்துவர்கள், செவிலியர்கள், அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய ஊழியர்கள், அவங்க மாஸ்க் போடணும். அடுத்தது விமான நிலையங்கள், ரயில் நிலையங்களில் வரக்கூடிய பயணிகளை ஸ்கிரீன் பண்ணுறாங்க இல்லையா, மெடிக்கல் டீமு, அவங்க போடணும். மற்றபடி பொதுமக்களோ யாருமே இவங்களை தவிர வேறு யாரும் இது மாஸ்க் இப்போ போடணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ நான் போட்டிருக்கேன்னா இல்லை, நீங்கள் போட்டிருக்கீங்களா இல்லை, எதுக்கு மாஸ்க்கு? அந்த அளவுக்கு இங்கே அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லோக்கல் ஸ்ப்ரெட்டுங்கிறது இங்கே கிடையாது. மாஸ்க்கு தேவையில்லை. கொரோனா குறித்து அச்சமும் பீதியையும் மனதில் ஏற்றி வீண் செலவு செய்யாமல் மன உறுதியுடனும் விழிப்புணர்வோடும் இருந்தாலே கொரோனா நோய் தொற்றை விரட்டி அடிக்கலாம் என்று மருத்துவர்கள் நம்பிக்கை ஊட்டுகின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெகதீசுடன் செய்தியாளர் பிரியன்.